அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிஸ்மில்லா ரெசிபிஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பட்டாணி நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு நான் சொல்கிறேன். 4 வெங்காயம், 4 தக்காளி, 1 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் 1.5 கப்பு பச்சை பட்டாணி, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் 4 மேகி பேக்கெட்டு, 1 ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டோன்னு நம்ம வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மேகி நூடுல்ஸ் இருக்கு இல்லையா, அது தனியாக கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாத்திரம் நல்லா தண்ணி கொதித்தோடனே நம்ம நூடுல்ஸ் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். 90% நூடுல்ஸ் வெந்தால் மட்டும் போதும். அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. அதை ரொம்ப வேகக்கூடாது. 90% வெந்தால் மட்டும் போதும் நூடுல்ஸு. தண்ணி நல்லா கொதி வந்ததும் இந்த மாதிரி வெறும் நூடுல்ஸ் மட்டும் போட்டு அதில் வச்சுக்கோங்க தனியாக. அதனால வேகட்டும், அப்பப்போ கிண்டி விடுங்க. அதை வெங்காயம் நல்லா வதங்கினோடனே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ஈஸியாக சிம்பிளாக தான் இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிடாமல் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், நான் தனியாத்தூள் கொஞ்சம் பெரிய டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது நல்ல வெங்காயத்தோடு மிங்கிள் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மேகி மசாலாவை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை மேகி வேணுமோ அத்தனை மேகி வச்சுக்கோங்க. இது மேகியில் தான் செய்யணும்னு இல்லை, என்ன மாதிரி நூடுல்ஸில் வேணாலும் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இப்போது நம்ம வச்சுருக்க அந்த மேகி மசாலா நம்ம எல்லாமே போட்டுடலாம். அதில் போட்டு ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதோட டேஸ்ட் அதில் நல்லா ஏறிடணும். அந்த மசாலாவில் ஃபுல்லாக கலந்து நல்லா ஒரு இதுவாக சூப்பராக தொக்கு மாதிரி ஆகிடும். இதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக பொடிசாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் முழுசாக தக்காளி போட்டால் நல்லா இருக்காது. இருந்தாலும் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அந்த மசாலாவும் தக்காளியில் நல்லா ஏறுற அளவுக்கு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான குவான்டிட்டி தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. காரம் வேணும்னா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா காரம் கூட சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். அப்போ தான் சின்ன பசங்களாம் சாப்பிடுவாங்க. நான் இது ஊற வச்ச பச்சை பட்டாணியில் செய்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கூட கேரட், பீன்ஸு அந்த மாதிரி நிறைய காய்கறி கூட போட்டு செஞ்சுக்கோங்க. நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்னுக்காக பச்சை பட்டாணி வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு தான் செய்ய போகிறேன். இந்த பக்கம் நல்லா மேகி வெந்துருச்சு, 90% வெந்துருச்சு. இதை நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா இருக்கும். இதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம் ஒரு ஓரமாக. உப்பு போட்டு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். நான் வடித்து எடுத்துட்டேன். இப்போது இந்த பச்சை பட்டாணியை அதில் சேர்த்துடலாம். மசாலாவில் நீங்கள் ஒரு வாட்டி 2 வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு கூட நீங்கள் இதை சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இதை நான் இன்றைக்கி நூடுல்ஸ் போட்டு எப்படி செய்யணுன்றது செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பட்டாணிலாம் போட்டிங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்றதுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம தனியாக வடித்து வச்ச நூடுல்ஸை இது 2 நிமிஷம் கழித்து இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சூடாக சர்வ் பண்ண வேண்டியது தான். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்ச நூடுல்ஸை இந்த மாதிரி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் வடித்த பிறகு ஒரு பச்சை தண்ணியில் ஒரு 2 வாட்டி அலசிட்டிங்கன்னா நூடுல்ஸ் அந்த பிசு பிசுத்தன்மை இருக்காது. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ்.